ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இட்ஸ் மண்டே. லாஸ்ட் வீக்லேருந்து ஸ்ரீனிகாவுக்கு காஃப் இருந்துகிட்டே இருக்குது. மெடிசன் கொடுக்குறேன், குறையுது. அதுக்கப்புறம் டெம்பரேச்சர் டவுன் ஆனதால் திருப்பி காஃப் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதனால் ஃபேமிலிக்கே கஷாயம் போட்டு கொடுத்தலான்னு அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த கஷாயத்தில் நான் என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா, சோம்பு, ஜீரகம், பட்டை, கிராம்பு, அப்புறம் மஞ்சள் கிழங்கு, இஞ்சி ரெண்டையும் தட்டி வச்சுருக்கேன். தண்ணியில் எல்லாம் கொதிக்க வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை பெப்பர் வந்து 2 to 3 போதும், நிறைய ஆட் பண்ணிக்க வேண்டாம். ஒரு ஆஃப் லெமன் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, அதை வடிகட்டிட்டு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு தேனும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கஷாயத்தில் வெத்தலையும் கற்பூரவள்ளியும் ஆட் பண்ணிட்டோம், ரொம்ப நல்லாயிருக்கும். பட் நம்மள்ட்ட கிடைக்கல, அதனால் மெயினாக இன்றைக்கி இஞ்சி கஷாயம் போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. நம்ம நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். See ya, take care.